வணக்கம், இது உங்கள் அக்ரி டெக் சேனல் தமிழ். இந்த சேனலில் உங்கள் பழைய டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ணுறதுக்கு கொடுத்து சேல்ஸ் பண்ணலாம். டிராக்டரோட டீட்டெயில் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குட நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்ததுன்னா சிவராஜ் 735 XTங்க. இந்த டிராக்டர் தான் சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரம் என்னென்னுட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட முழு விவரமும் உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். மேலும் உங்கள் காலங்களுக்கு தரமான வைக்கல் தேவைப்பட்டால் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் புத்தம் புதிய வைக்கல் கிடைக்குதுங்க. தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி வாங்கிங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2016 மாடலுங்க. ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 HP கேட்டகரிங்க. டிராக்டரோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, க்ரௌனு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டி வந்து அதிகம் சேர் ஓடாத வண்டிங்க, லைட்டாக தாங்க சேர் ஓடி இருக்கும். ஓன் பர்பஸ் மட்டும்தாங்க. டிராக்டரில் சேர்ந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் டாப்பு, ஊக்குப்பட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்குங்க. இல்லை டிராக்டரோட டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயர் ஒரு 60 பைசா கண்டிஷன் இருக்கும். நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலில் இதேமாதிரி உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டிராக்டரும் மற்றும் விவசாய உபகரணங்கள் எதுவாக இருந்தாலும் கலப்பை, ரொட்டவேட்ரு, ஜேசிபி எதாக இருந்தாலும் நம்ம சேனலில் கான்டாக்ட் பண்ணி உங்களோட இம்ப்ளிமெண்ட் டீட்டெயில்ஸை சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாதிரி வீடியோ மேக் உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த டிராக்டரோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு தெளிவாக இருக்குங்க. நேரில் போய்ட்டு தரவாக செக் பண்ணிங்க. புக்கு கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்கு FC கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லைங்க. வேணால் நீங்கள் வந்து இன்சூரன்ஸு பண்ணிக்கலாம். இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கவங்க நம்ம சேனலை நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. ஆனால் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணாமல் இருந்திருப்பீங்க. நீங்கள் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுருந்தா தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. அப்போ தான் நீங்கள் தேடுற டிராக்டரை நீங்கள் உடனே கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கலாம். நிறையா பேர் வந்து ஒரு போன மாதம் போட்ட டிராக்டர் வந்து இப்போ கால் பண்ணி கேட்டுட்ருக்கீங்க. நீங்கள் நோட்டிஃபிகேஷனை ப்ரெஸ் பண்ணாதான் அது காரணம். இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் வந்து உங்களுக்கு பட்டுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்குங்க. ப்ரைஸு 375 சொல்லிடுறாங்க. நேரில் போனால் பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்கிங்க.